ட்ரம்ப தெரியுமா தெரியாதா? ட்ரம்ப தெரியுமா தெரியாதா? ரொம்பமா இல்ல இல்ல ரொம்பம்னா ட்ரம்ப் ட்ரம்ப் தெரியுமா? ட்ரம்மா ஏய் உண்மையா சொல்றியா இல்ல விளையாட்டுக்கு சொல்றியா? தெரியாதுல மகமாய் முதல் தெரியாது. ட்ரம்ப் செல்லுல போடு ட்ரம்ப் யாருன்னு போடு. டைப் ட்ரம்மா சரி கிங் ஜாங் உன் தெரியுமா? தெளிவா சொல்லுங்க எனக்கு புரியுற மாதிரி. ஏன்னா பல பேர் மோடி இருக்காருல்ல மோடி பிரதமர் மோடி அது மாதிரி ட்ரம்ப் புதின் கிம் ஜாங் உன் பார்த்துதான் தெரியும். செல்லுல பார்த்தாலே தெரியுமாடா யாருன்னு பாக்குறேன்.